வள்ளி, நம்ம நிலம் இப்படி வெடிச்சு போச்சு. வயிறு பழைக்க கூலி வேலைக்கு போகணும். ஆமா முத்தா 2 வருஷம் ஆச்சு கல்யாணம். இப்படி கஷ்டப்படுறோம். போகலாம் வா, இன்னைக்கே வேலை கிடைக்கணும். சரி போகலாம். ஐயா, ஏதோ வேலை இருந்தா கொடுங்க ஐயா. இங்க எல்லாம் எதிரும் வேலை இல்ல, வேற இடத்துக்கு பாருங்க. வள்ளி, எங்கேயே வேலை கிடைக்கல. இன்னைக்கு சாப்பாடு நம்ம இந்த தக்காளி தான் மடிபிடி பிச்சு போறேன். எடுத்துட்டு போய் சாப்பிடுவோம். சரி எடுத்துக்கலாம். இந்தா வா சாப்பிடலாம். நன்றி. வீட்டில் ஒரு பிடி அரிசி கூட இல்ல. குடிக்க கஞ்சி இல்லாம வெறும் தண்ணீரை குடித்து விட்டு வேலைக்கு புறப்பட்டான் முத்த. ஏங்க உடம்பு சுடுது, இன்னைக்கு ஒரு நாள் வேலைக்கு போகாம இருங்களேன். இன்னைக்கு வேலைக்கு போனா தான் உனக்கு ராத்திரி கஞ்சியாவது காய்ச்ச முடியும் புள்ள. நான் சீக்கிரம் வந்துடுறேன். அவன் போனது வள்ளிக்கு மனம் கேட்கவில்லை. தன் கணவன் பசியோடு காய்ச்சலோடு வேலைக்கு சென்றிருக்கிறான்ற வேதனை வாட்டியது. வீட்டை சுற்றி தேடினான். இருக்கக்கூடிய அளவுக்கு வீட்டில் எந்த பொருளும் இல்லை. தன் கால்களை பார்த்தாள். திருமணத்தின் போது முத்தன் ஆசையாக போட்டுவிட்ட ஒரே ஒரு வெள்ளி மெட்டி மட்டும் அவளது காலில் இருந்தது. கண்ணீரோடு அதை கழட்டினாள். அதை தெரிந்ததில் அதை தெரிந்த ஒருவரிடம் கொடுத்து கொஞ்சம் அரிசியும் தன் கணவனுக்கு பிடித்த கருவாடும் வாங்கி கொண்டு வந்து சமைக்க தொடங்கினாள். இதை வச்சு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். அவருக்கு ரொம்ப பிடிக்கும். திணறுது, ஆனால் வீட்டுல மனைவி பசியோட காத்திருப்பா. காய்ச்சல தலை சுத்துது, ஆனா நான் வேலையை நிறுத்த முடியாது. இந்த கொஞ்ச தூரம் சம்பளத்துல இந்த சாப்பாட்டை பொட்டலம் வாங்கணும். இது உனக்கு அன்பே. என் மனைவிக்கு ரொம்ப பிடிச்ச மல்லிகை பூ. பசியாலும் காய்ச்சலாலும் தள்ளாடுறேன், ஆனா அவளுக்காக நடக்கணும். சொடிச்சிட சோறு ஆக்கி வச்சிருக்கேன், வாங்க. வள்ளி, என்னால முடியல, கொஞ்சம் தலாட்டமா வரேன். அப்பா முத்தா நில்லுங்க, நான் வந்துட்டேன். பிடிச்சுக்கோங்க, சாயமனா இருக்கேன். நன்றி வள்ளி, நீ இல்லாட்டி நான் வள்ளி, இந்தா உனக்கு சாப்பாடு. நீ முதல்ல சாப்பிடு. முத்தா என்னாச்சு? எழுந்திரு முத்தா ப்ளீஸ். முத்தா என்னாச்சு உனக்கு? வள்ளி, இந்தா உனக்கு சாப்பாடு, நீ முதல்ல சாப்பிடு. முத்தா முத்தா கண்ண எழுந்திரு. உன் கால்ல மெட்டி இல்லையே. எங்க கண்ணை திறங்க, உங்களை சாப்பிட வைக்கலாம்னு என் மெட்டிய வித்து சோறு ஆக்கிட்டு இருக்க. என் காதலா விடமாட்டேன். பசியால் கொன்றாலும் எங்கள் காதல் நிலைக்கும். ஐயோ, இந்த ஏழ்மை அவர்களை பிடிக்கவில்லை.